ஹலோ மக்களே, வெல்கம் டு மை சேனல். நான் சுபா மலேசியாவிலேருந்து. வருஷம் முடியும் போது தரமான சம்பவம் பண்ணாருங்க என் ஹஸ்பண்ட். புத்ரஜயாவுக்கு நியூ இயர் ஃபயர் ஒர்க்ஸ் பார்க்கறதுக்காக தான் போயிட்டு இருந்தோம். போகிற வழியில் டின்னர் முடிச்சுட்டு வண்டி எடுக்கும் போது பின்னாடி வண்டி இருக்கிறத பார்க்கல. ஸோ ஒரு இடி தாங்க எப்படி உள்ளே போயிடுச்சு பாருங்களேன். கொஞ்சம் பேசணும், பட் அமௌண்ட் அவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேட்டனால இன்சூரன்ஸில் கவர் பண்ணிக்கோங்க, போலீஸ் கேஸ் கொடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டோம். பட் மனசுக்குள்ளே எப்படி இருந்ததா, ஏண்டா வெளியே வந்தோம், வீட்லேயே இருந்துக்கலாமோலாம் தோணிடுச்சு. பாப்பாவுக்கு ஃபயர் ஒர்க்ஸ் காட்டுறதுக்காகவும் விளாக் எடுக்கிறதுக்காகவும் தான் வெளியே வந்தேன். ஆனால் எனக்கு உள்ள ஒரு மாதிரியே தான் இருந்தது இந்த இன்சிடெண்ட். அண்ட் கலர்ஃபுல்லான இந்த புத்ரஜயாவோட பிரிட்ஜை பார்க்கும்போது எங்களுக்குள்ள நியூ இயர் வைப் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் அந்த விஷயத்த நாங்கள் அப்படியே மறந்துட்டோம் போக போக. புத்ரஜயா பிரிட்ஜு வந்து ரொம்ப ஃபேமஸுங்க. பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குல்ல. டெய்லி இது போல் லைட் போடுவாங்க. அண்ட் நம்ம தமிழ் மூவிஸ்லேயே நிறைய சாங்ஸில் இந்த பிரிட்ஜ் வந்திருக்குங்க. ஃபயர் ஒர்க்ஸ் நடக்க போகிற எக்ஸாக்டான லொக்கேஷனுக்கு வந்துட்டோம். பார்க்கிங்லாம் செம்ம ஃபுல்லாகிடுச்சு. நாங்களும் இந்த மாதிரி தான் பார்க் பண்ணிட்டோம். மெஜாரிட்டியாக கிட்ஸ் அண்ட் ஃபேமிலி இருக்கவங்க தான் நிறைய பேர் வந்திருக்காங்க. புக்கிட் பின்டாங்கில் இருக்க பெவிலியனில் தாங்க செம்ம ஹாப்பனிங்காக இருக்கும். பட் அங்கே நிற்க கொஞ்சம் கூட இடம் இருக்காதுன்னு என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க. நம்ம வந்திருக்க இடம் வந்து நியூ இயர் வைபாகவும் இருக்கும், அதே சமயம் ஃபயர் ஒர்க்ஸ் பார்க்கலாம் அண்ட் கிட்ஸ் ஃப்ரெண்ட்லி கூடங்க. நெக்ஸ்ட்டு நியூ இயருக்கு நீங்கள் மலேசியாவில் இருந்தீங்கன்னா, குழந்தைங்கள வச்சுருக்கீங்க, இல்லை ஃபேமிலியோட போகணுன்னா கண்டிப்பாக இங்கே போகலாம். ரெக்கமெண்டட் பிளேஸ். அண்ட் எனக்கு இது ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்ததுங்க. இங்கே வந்தோடனே தான் எனக்கு தெரிஞ்சது இங்கே லேட்டன் ஃபெஸ்டிவல் வேறு நடத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ மாமா வந்து டிக்கெட் வாங்க போயிருக்காங்க. வெளியே பார்க்க ரொம்ப க்ரௌடடாக இருக்கிற மாதிரி தான் இருந்தது. பட் உள்ளே போகும்போது அந்த அளவுக்கு க்ரௌட் இல்லை. பெரியவங்களுக்கு வந்து 10 ரிங்கெட்டு, சில்ட்ரன்ஸ்க்கு வந்து 5 ரிங்கெட்டுங்க. உள்ளே போனதுமே நான் செம்ம எக்ஸைட்டட் ஆகிட்டேன். இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லை. லேட்டன் ஃபெஸ்டிவலில் நான் என்னெல்லாம் பார்த்தேன்றதை செப்பரேட் வீடியோஸாகவே போடுறேன். ஃபயர் ஒர்க்ஸ் வந்து 12 o'clock தான் சொல்லியிருந்தாங்க. அண்ட் எல்லாருமே புத்ரஜயா ரிவர் பக்கத்தில் உட்கார ஆரம்பிச்சுட்டாங்க. கரெக்டாக 12 o'clock ஃபயர் ஒர்க்ஸ் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. செம்மையாக இருந்துச்சு பார்க்கவே. நீங்களே பாருங்களேன். கவுண்டவுன் சொல்லிட்டு ஹாப்பி நியூ இயர்னு க்ரௌடோடு சேர்ந்து கத்தும் போது நியூ இயர் வைப்பு செம்மையாக இருந்துங்க. அண்ட் 10 குறைக்கு ஃபயர் ஒர்க்ஸ் வர மூவியில் வர மாதிரி ஃபீல் ஆச்சுங்க எனக்கு. அண்ட் ஹாப்பி நியூ இயர் எவ்ரி ஒன். உங்களோட லைஃப்பும் இந்த ஃபயர் ஒர்க்ஸ் மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கணும் இந்த இயர். ஃபயர் ஒர்க் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு 2 மணி ஆயிடுச்சுங்க. பாப்பா போகிற வழியிலே தூங்கிட்டா. நியூ இயர் அண்ட் கோயில் போகாமல் விட்டுருவேன்னா, புக்கிட்காசிங்கில் இருக்க ஒரு சிவன் கோயிலுக்கு தான் போகிறேங்க. என் வீட்டு பக்கத்துலேருந்து 10 minutes தான் இந்த கோவில். ஃபஸ்ட் டைம் இந்த கோயிலுக்கு போகிறேன். இந்த வழியாக நிறைய முறை போயிருக்கேங்க. பட் இங்கே ஒரு கோயில் இருக்குன்னே எனக்கு தெரியாது. ஆஸ் யூஷுவல் பார்க்கிங் ஃபுல்லுங்க. ஸோ இதே மாதிரி நாங்களும் பார்க் பண்ணிவிட்டு நடப்போம்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து பெட்டலிங்ஜயாவில் இருக்குது. எங்கள் வீட்டிலேருந்து 10 minutes தான். எல்லாம் கொடுத்துருக்காங்க. கார் வந்து பார்க்கிங் வந்து நல்லா பண்ணணும்னு சொல்லிட்டு. ஐயோ, ரொம்ப தூரம் நடக்கணும் போல இருக்கே. புடவையெல்லாம் கட்டியிருக்கேன். அழகாக இருக்குன்னா பார்த்து சொல்லுங்க மக்களே. பாருங்க மக்களே, வியூவை பாருங்க. செம்மையாக இருக்குங்க. எங்கள் வீட்டு பக்கத்துலேயே தான் இருக்குது. இவ்வளோ நாள் தெரியல எனக்கு.
அப்பா விநாயகரே எல்லாரும் ஆரோக்கியமாகவும் நீண்ட ஆயுளோட இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன். அப்படியே எனக்கு சப்ஸ்கிரைபரும் கொஞ்சம் ஏற்றுங்கன்னு சொல்லி ஒரு ஸ்பெஷல் பெட்டிஷனும் போட்டுட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் க்ராசரி வாங்க வேண்டியதாக இருந்தது. நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து குச்சேலம்மாவில் இருக்க என்எஸ்கே சூப்பர் மார்க்கெட் ட்ரை பண்ண சொன்னாங்க. ஸோ அங்கே போயிட்டு வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் பொருள்லாம் வாங்கினேன். இந்த சூப்பர் மார்க்கெட்டோட ஃபுல் ரிவ்யூ வீடியோ வந்து நான் செப்பரேட்டடாக போடுறேன். இப்படி தாங்க எங்களோட நியூ இயர் இனிதே முடிந்தது. ஸோ see you in my next vlog. Bye bye.